ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னை கொங்கு நண்பர்கள் சங்கம் வழங்கிய ஒரு கிஃப்ட் இது. மில்கி மிஸ்ட் கம்பெனியோட லஸ்ஸி. அப்புறம் இது வந்து உக்கி கம்பெனி, இவங்க வந்துட்டு இந்த டிஷ்வாஷ் தயாரிக்கிறாங்க, அது வந்து கொடுத்தாங்க இதில். அப்புறம் வந்து காஃபி ஸ்டாப் காஃபி பொடி. அப்புறம் குலவி கம்பெனியோட ரசப்பொடி, சாம்பார் பொடி, இட்லி பொடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் கேகேஆர் கம்பெனி. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க லைஃப்பில் அச்சீவ் பண்ணது, கஷ்டப்பட்டு எப்படி முன்னுக்கு வந்தாங்க, எப்படி இந்த மாதிரி பெரிய பணக்காரங்க ஆனாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்யூ. வீடியோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.